ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா டெய்லர் பேர்டுன்ற ஒரு பறவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்திலலாம் பார்த்துருப்போம். அது ஒரு சின்ன சைஸ் சிட்டுக்குருவி தான். நம்ம எல்லாருமே அந்த பேர்டு பார்த்துருப்போம். அது பார்த்திங்கன்னா 3 to 5 எக்ஸ் வரை போடும். நம்ம இதில் இப்போது பார்த்திங்கன்னா 4 எக்ஸ் போட்டிருக்குது. கூடு கட்டுறது பார்த்திங்கன்னா மேல் பேர்டு தான் மெட்டீரியல் இட்டு வரும். ஃபீமேல் வந்து அந்த இதில் செலக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி எந்த இது நல்லா இருக்குன்னு பார்த்து அதை வச்சு கூடு கட்டும். ஃபீமேல் வந்து மேல் தான் எடுத்துகிட்டு வரும். அதோடய சைஸ் பார்த்திங்கன்னா 10 to 14 சென்டிமீட்ரு, அவ்வளோதான். சின்ன சைஸாக தான் இருக்கும். குட்டியுமே பார்த்திங்கன்னா குஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன குஞ்சாக தான் இருக்குது. கையில் எடுத்தோம்னா ரொம்ப சிறுசாக இருக்கும். அதோடய வெயிட் பார்த்திங்கன்னா 6 to 10 கிராம்ஸ் அந்த சைஸில் தான் வெயிட் இருக்கும். அதுக்கு மேலெலாம் அதோடய வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது, அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், ஓரளவு ரெக்கெல்லாம் முளைச்சி பறக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இது வந்து கரெக்டாக 12 டேஸில் முட்டையிலேருந்து பொறிச்சு பறக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். 8 டேஸ் வந்து அதை இது பண்ணும், முட்டை போட்டு அடக்காக்கிற ஸ்டேஜ். அதுக்கடுத்து ஒரு 2 to 3 டேஸில் டக்குன்னு க்ரௌத் ஆக ஆரம்பிச்சிடும் இந்த பேர்டு வந்துட்டு. இது வந்து நம்ம தோட்டத்து சைடில் தான் நிறையா வீட்டில் வந்து சின்ன சின்ன இடத்துல கூடு கட்டி இது பண்ணும். இதோட எதிரின்னு பார்த்திங்கன்னா எறும்பு வந்து சட்டுன்னு இதை இது பண்ணிடும், தாய்ப்பறவை சரியாக வராத டயத்தில். இன்னொன்று இந்த குயில் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த பேர்டும் இதை பிடிச்சிட்டு போய் சாப்பிடும். இப்போது நம்ம கையில் இருக்கிறதே பார்த்திங்கன்னா பறக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் பிடிச்சி சும்மா கையில் வச்சு ஒரு இது எடுத்தேன். ரொம்ப அழகான பறவை. பூச்சி அந்த மாதிரி தான் சாப்பிடும். நம்ம வீட்டில் எடுத்து வளர்க்கணும்னு நினச்சா இதை வளர்க்க முடியாது. ஏன்னா ஃபுல்லாமே பூச்சி அந்த மாதிரி மட்டும்தான் சாப்பிடும் இது.